ஹலோ எவ்ரிவான், வெல்கம் பேக். நம்ம இன்னித்த வீடியோவில் டிஷ்வாஷர் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நான் இந்த டிஷ்வாஷர் என்னோடது வாங்கி 5 இயர்ஸ் ஆகுது. 5 இயர்ஸாக இது எப்படிலாம் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு, எதெல்லாம் எனக்கு செட் ஆகலை அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நிறையா இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் நீங்கள் பார்க்குற இந்த 8 பாயிண்ட்ஸோட டிஸ்கஷன் தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ நீங்கள் ஒரு டிஷ்வாஷர் வாங்க போகிறீங்க அப்படின்னா எண்ட் டு எண்ட் எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் கிடச்சிரும். லைக் என்ன பிராண்டு, எவ்வளோ செட்டிங் வாங்கணும், ப்ரீ வாஷ் பண்ணணுமா, எலக்ட்ரிசிட்டியோட சார்ஜ் எவ்வளோ ஆகும், மெய்ட் பெஸ்ட்டாக இல்லை வந்து ப்ரொவிஷன் கொடுக்கணுன்னா எப்படிலாம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இது வந்து என்னோடய டிஷ்வாஷர். இது வந்து 13 பிளேஸ் செட்டிங்ஸு, பாஷ் பிராண்ட். இது வந்து நீங்கள் ஒரு 2 to 3 மெம்பர் ஃபேமிலி அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 12 பிளேஸ் செட்டிங்கே போதும் உங்களுக்கு. 3க்கு மேலே இருக்கீங்க, 3 or 4 பீப்புள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 13 or 14 வந்து கன்சிடர் பண்ணலாம். நல்ல பெரிய ஃபேமிலினா கண்டிப்பாக 14 பிளேஸ் செட்டிங் போயிடுங்க. இந்த பிளேஸ் செட்டிங்கிறது ஒன்றும் இல்லை, நீங்கள் எவ்வளோ ஒரு மீடியம் சைஸ் வெசல் எவ்வளோ வைக்கலாம், அகாமடேட் பண்ணலாம் அப்படிங்கிற சைஸ் அளவு தான் அது. இப்போ நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து நம்ம 2 ஃபுல் சிங்க் பாத்திரம் இருந்தது இல்லையா, அதை தான் இப்போ நான் எப்படி அரேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு காமிச்சிட்ருக்கேன் உங்களுக்கு. இதே வீடியோவில் எப்படி வந்து கம்மியான 12 செட்டிங்ஸ்லேயே வந்து நம்ம நிறைய பாத்திரம் வந்து அகாமடேட் பண்ணலாம், எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஏன்னா எனக்கு ஸ்டார்டிங்கில் நான் வாங்கின புதுசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 to 20 மினிட்ஸ் மேலே ஆகும் நான் இந்த எல்லா பாத்திரத்தையும் வைக்கிறதுக்கு. இப்போ எனக்கு 5 இயர்ஸ் நான் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு ரொம்ப ஒரு 5 to 7 மினிட்ஸ்லேயே நான் வந்து நீட்டாக முடிச்சிடுவேன். எல்லாத்தையும் எங்கே வைக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா இருக்கும், எப்படி எஃபிஷியண்ட்டாக வைக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அப்கமிங் வீடியோஸ்லையும் நான் உங்களுக்கு அந்த நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து இதில் என்னென்ன பாத்திரம் போடலாம் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். இதில் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் போடலாம், செராமிக் போடலாம், கிளாஸ் போடலாம். இதெல்லாம் தான் நல்ல எஃபிஷியண்ட்டாக சூப்பராக வாஷ் பண்ணி கொடுக்கும். மற்றபடி அந்த வுட்டு, அலுமினியம் பாத்திரம், நான்ஸ்டிக்கு, அயன் இதெல்லாம் வந்து ரொம்ப அதோட ரிசல்ட்ஸ் வந்து நல்லா இருக்காது, போடவும் கூடாது. ஸோ இப்போ நான் உங்களுக்கு எப்படி வந்து பாத்திரம் எஃபிஷியண்ட்டாக போடுறதுன்னு காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது இப்போ காட்டுற பாருங்கள். இப்போ நான் இந்த மாதிரி டம்ளர்ஸ் நம்ம ஃபில் பண்ணோம் அப்படின்னா மொத்தமாகவே ஒரு 5 டம்ளர் தான் ஃபில் பண்ண முடியுது. அதே நீங்கள் இப்படி எடுத்துகிட்டு ஒரு கம்பியில் வந்து ஒரு டம்ளர் மட்டும் ப்ளேஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்ம 5 டம்ளர் வச்ச இடத்துல பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 10-12 டம்ளருக்கு மேலே வைக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அப்படி அப்படியே போடுவாங்க சில பேர் டம்ளர்ஸை வந்து அந்த 2 ஸ்டிக்கில் வந்து உட்கார்ற மாதிரி. ஸோ அப்படி போட்டிங்கன்னா டம்ளர்ஸ் வந்து நிறையா போட முடியாது. அதே மாதிரி பாத்திரம் வைக்கும்போது இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வைக்கணும். இப்போ இங்கே பாருங்கள், நான் இந்த வந்து டவராக வச்சுருக்கேன் கையில். ஸோ இந்த மாதிரி போட்டிங்கன்னா 2 தான் போட முடியும் அந்த இடத்துல. அதுவே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சாய்ச்ச மாதிரி டில்ட் பண்ணி வச்சோம் அப்படின்னா 2 போடுற இடத்துல 4 டவராக போடலாம். அண்ட் இன்ஃபேக்ட் இன்னொன்று கூட ஃபிட் ஆகும் அந்த இடத்துல. பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டில் டம்ளர் ரேக்கு பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருக்குது, அந்த இடத்துல வந்து நம்ம போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி போடும்போது நிறைய நம்மளால் வந்து போட முடியும். அண்ட் நீங்கள் இன்னொன்று போடுறப்போ நிறைய அடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று மேலே ஒன்று அப்படிலாம் வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வாஷிங் ரிசல்ட்ஸ் நல்லாவே இருக்காது. நீங்கள் போடுறது எல்லாத்துலேயுமே அந்த தண்ணி எப்படி சர்க்குலேட் ஆகுது பார்க்கணும் நம்ம. அண்ட் இப்போ பாருங்க, நான் அந்த மிக்ஸி போட்டிருக்கேன்ல, அதோட மூடியை வந்து இந்த டம்ளர்ஸ் மேலேயே வச்சுருக்கேன். ஏன்னா அது வந்து ஆல்ரெடி க்ளீனாக தான் இருக்குது, எனக்கு சும்மா லைட்டாக அது ஒரு வாஷ் போயிட்டு வந்தால் போதும் அப்படிங்கிறதுனால நான் அது மேலே போட்டிருக்கேன். அன்லெஸ் நீங்கள் அந்த மாதிரி ரொம்ப வாஷ் பண்ண வேணாம்ப்பா, சும்மா போடுறேன் அப்படின்னா ஒன்று மேலே ஒன்று போடலாம். ஆனால் நீங்கள் நல்லா டீப்பாக வாஷ் பண்ண வேண்டிய வெசல்ஸ் மேலே ஏதாவது இருந்தது அப்படின்னா அது கண்டிப்பாக நல்லா வாஷ் ஆகாது. இப்போ வந்து இந்த மாதிரி கரண்டி குட்டி குட்டியாக இருக்கிறது எல்லாமே இதில் வந்து நான் ஃபுல்லாகவே நம்ம அடுக்கிடலாம். ஸோ இது இல்லாமல் போட்டிருக்கேன். நான் நிறைய டைம் வந்து இந்த பேஸ்கெட்டே எடுத்துகிட்டு நான் வந்து கரண்டியெல்லாம் ப்ளேஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். பட் அது எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததே கிடையாது. நிறைய பேர் வந்து இந்த ஸ்டாண்ட் வைக்கிற இடத்துல நம்ம 2 பாத்திரம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு எங்கே கேப் இருக்கோ அங்கெல்லாம் வைப்பாங்க. பட் அது வந்து நமக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. எடுத்து வைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து இதுக்கு யூஸ் பண்ணுற சால்ட்டு, அதுக்கப்புறம் அந்த டிட்டர்ஜென்ட், ரின்சைட், இந்த மாதிரி நிறைய ஐட்டம் நம்ம வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதோட எக்ஸ்பென்ஸ்லாம் எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிசிட்டியும் சேர்த்து சொல்கிறேன். எலக்ட்ரிசிட்டி வந்து ஒரு சைக்கிள் ரன் ஆகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு யூனிட் இல்லை அதுக்கும் கம்மி, 0.8 அந்த மாதிரி தான் ஆகும், டிபெண்டிங் ஆன் த லோடு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன செட்டிங் அதில் யூஸ் பண்ணுறீங்க, ஸ்டாண்டர்டாக இல்லை இன்டென்ஸ் கடாயின்னு ஒன்று இருக்கும், ரொம்ப இன்னும் கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா அது சுற்றும், இல்லைனா எக்கோன்னு ஒரு மோட் இருக்குது. இந்த மாதிரி இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கரண்ட் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 0.8லேருந்து ஒரு 1 யூனிட் தான் ஆகும். அதுக்கப்புறம் இந்த டிட்டர்ஜென்ட், இந்த செலவு எல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு மந்த்லி 1000லேருந்து 1200 உங்களோட எக்ஸ்பென்ஸ் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்க்கலாம். மெய்டு வைக்கிற மாதிரி இருந்தோம் அப்படின்னா மெய்டோட எக்ஸ்பென்ஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இதே 1000லேருந்து 1500 தான் ஆகும். சென்னை மாதிரியான ஏரியாலலாம் 1500 இல்லை 1000 அப்படி கூட ஆகும். ஸோ 2 ஒரே எக்ஸ்பென்ஸ் தான் ஆகும். பட் யாருக்கு எது பெஸ்ட்டு அப்படின்னா கண்டிப்பாக வயசானவங்களாம் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக டிஷ்வாஷர் போகாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது ஒரு எக்ஸ்ட்ரா வேலை மாதிரி தான் இது பண்ணுறது. அது மெய்டுனா எண்ட் டு எண்ட் எல்லா பாத்திரத்தையும் அவங்களே ஹேண்டில் பண்ணிப்பாங்க. இல்லை எனக்கு மெய்டு சாட்டிஸ்ஃபைங்காக இல்லை, அவங்க நல்லா சேர்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக யோசிக்காமல் டிஷ்வாஷர் போங்க. கண்டிப்பாக வந்து அது நல்ல ரிசல்ட்ஸ் தான் கொடுக்கும்.
இப்போது இந்த நெக்ஸ்ட் பாயிண்ட்டில் இப்போ நான் உங்களுக்கு லைவாக காட்டுறேன். இந்த பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி இதில் நான் கரெக்டாக காமிச்சிருக்க மாட்டேன் அதோட உள்ளே எப்படி இருக்குன்னு. இப்போ நான் முன்னாடி போட்டது ஒரு மாவு பாத்திரம், அது ஃபுல்லாக மாவாக இருந்தது. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பால் பாத்திரம், பால் குக்கரை அப்படியே தான் வைக்கிறேன் நான். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பால் குக்கரு, இதையும் வந்து நான் அப்படியே தான் வந்து வைக்கிறேன். எதுவுமே வாஷ் பண்ணல, எதுவுமே பண்ணல. எக்ஸ்ட்ரா இருக்கிறத மட்டும் கொட்டிட்டு மீதி அப்படியே வைக்கிறேன் நான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டீ போட்டதையும் லைட்டாக சும்மா பைப்பில் ஒரு வாஷ் பண்ணிவிட்டு, ஸ்க்ரப்பே போடல நான் எதுக்குமே, அப்படியே வந்து நான் அந்த டீ பாத்திரத்தையும் வைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி குக்கரில் யூஸ் பண்ணுற செப்பரேட்டர்ஸ்லாம் வைக்கிறேன். இது வந்து ஒரு பேனு, இந்த பேனும் வந்து சும்மா பைப்பில் வாஷ் பண்ணிட்டு தான் வைக்கிறேன். இந்த டிஷ்வாஷரில் எது சுத்தமாக வாஷே ஆகாதுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஏதாவது நம்ம அடி பிடிச்சிருக்கோம் இல்லைங்களா, மறந்து போயிருப்போம், பேர்ன் ஆகிருக்கிறது எதுவுமே வந்து இதால் க்ளீன் பண்ண முடியாது. மற்றபடி சும்மா லைக் நீங்கள் சாதா ஸ்க்ரப் இப்படி தேய்ச்சா போயிடும் அப்படிங்கிற பாத்திரம்லாம் நீங்கள் தேய்க்காமல் இதில் அப்படியே போடலாம், கண்டிப்பாக நீட்டாக வாஷ் ஆகி வரும். இப்போ நான் இதில் இந்த டம்ளர்ஸ் எல்லாமே லோட் பண்ணிக்கிறேன். ஹெவி பாத்திரம் எல்லாமே சாயில்டாக இருந்தது எல்லாமே அடியில் போட்டுட்டேன். இப்போ இங்கே மேலே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து போட்டுக்கிறேன். ஸோ இதுவும் பாருங்கள், இது வந்து பால் காய்ச்சினது தான். இதுலேயுமே வந்து இதுவுமே நான் அப்படியே தான் போடுறேன். அந்த பால்லாம் அப்படியே இருந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ மீதி இருக்க குட்டி குட்டியெல்லாம் வந்து நான் இங்கே அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். இதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேஸ்கெட் கழட்டிட்டு நான் இந்த மிக்சர் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த டம்ளர்ஸ்லாம் எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த குட்டி குட்டி கரண்டிலாம் போட்டுறேன். ஸோ ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி அந்த கரண்டி ஸ்டாண்டில் போடுவேன். இது ரொம்ப டாலாக இருக்கிறதுனால மட்டும் மேலே போடுறேன், இடிக்கும் அந்த ஃபேன், அதனால் மீதி குட்டி குட்டியாக இருக்கிறதுலாம் இங்கே கீழே போட்டுக்கிறேன். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ்க்கு ஏதாவது டிஷ்வாஷர் வாங்கி தரணும், அவங்களால வயசாகிடுச்சு பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இது ஒரு நல்ல ஆப்ஷன் கண்டிப்பாக கிடையாது. அவங்க மெய்டே வச்சுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு வேறு ஏதாவது ரீசன் அப்படி இருக்குது அப்படின்னா மட்டும் டிஷ்வாஷர் யோசிங்க. மெய்டு தான் அவங்களுக்குலாம் கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு நான் ஃபுல்லாக லோட் பண்ணி முடிச்சிட்டேன். இதை ஆன் பண்ணிடுறேன். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு இதில் நான் லைவாக வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது வந்து எப்படி இருக்குது, உங்களுக்கு எப்படி வாஷ் ஆகி வந்திருக்குன்னு கம்பேர் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்போது இந்த சைக்கிள் நான் ஆன் பண்ணிக்கலாம். 1 hour 20 minutes காமிக்குது. இதுவே நீங்கள் இது ஆட்டோ மோட், இன்டென்ஸ் கடாயின்னு ஒன்று இருக்குது, அது வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரா 10 minutes ஆகும். ஸோ அது இன்னும் நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணி கொடுக்கும். இப்போது இந்த பால் பாத்திரம் காமிச்சிடுறேன். ஸோ இது வந்து ஃபுல்லாகவே நிறையா இருந்தது பார்த்திங்கன்னா, இது கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிருக்கு. இதுவுமே பாருங்கள் டிஃப்ரென்ஸ் தெரியும், ஒன்றுமே இல்லை இதில் உள்ள. இந்த ஹேண்டிலில் மட்டும் தண்ணி நிற்கும், அதை மட்டும் நம்ம எடுத்து கொட்டிடணும். இதுவும் ஃபுல்லாக க்ளீனு. இதெல்லாமும் உங்களுக்கு தெரியும். இந்த மாவு பாத்திரம் பாருங்கள், மேலெலாம் சைடில் நிறைய மாவு இருந்தது, இப்போ இதில் எதுவுமே இல்லை. இது வந்து டீ பாத்திரமே ஃபுல்லாக க்ளீன் ஆகிருக்கு. லைக் சைடில் மட்டும் கொஞ்சம் அது ரொம்ப பேர்ன் ஆகிடுறது வந்து கொஞ்சம் அப்படியே இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ரொம்ப க்ளோஸாக பார்த்தா தெரியும், அந்த ஒரு லைன் தெரியுது இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப அடி பிடிச்சிருந்தது, ரொம்ப பேர்ன்ட்டாக இருக்குது அப்படின்னு பேர்ன்ட் வெசல்ஸ் மட்டும்தான் வந்து அதால் க்ளீன் பண்ண முடியாது. பாருங்கள் அந்த மிக்சிலையும் தண்ணி நிற்கும், அதையும் எடுத்து கொட்டிடலாம். இப்போ நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு காட்டுறது வந்து நான் டிஷ்வாஷர் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த இடம் நான் காட்டுறேன். என்னோடது வந்து செமி மாடுலர் கிச்சன் யூஸ்வலாக 3 feet ஹைட்டில் வரும். என்னோடதும் 3 feet தான். டிஷ்வாஷரோட ஹைட்டுமே பார்த்திங்கன்னா 35 inches வரும். அதுவும் 3 feet தான் கிட்டத்தட்ட. பட் என்னென்னா நம்ம அடியில் ஸ்டாண்டு வச்சு வைக்கிற மாதிரி இருக்கும், அதனால் கொஞ்சம் நம்ம ரைஸ் பண்ணி கட்டினோன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். முதல்ல பில்டர்கிட்ட சொன்னப்போ இல்லை அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னார். நான் தான் இந்த மாதிரி டிஷ்வாஷர் வைக்கணும்னு ஐடியா கொடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் ரைஸ் பண்ணி கட்டுங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறமா அவர் முடியாதுன்னு சொல்லி ஃபைனலாக வந்து சரி ஓகே அப்படின்னு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தாரு. இப்போ ரொம்ப கம்ஃபர்டபுளாக டிஷ்வாஷர் வைக்க முடிஞ்சுது. இன்னொரு திங், நீங்கள் கண்டிப்பாக சிங்க் பக்கத்தில் டிஷ்வாஷர் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, இல்லைனா ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். வேறு எங்கேயாவது இருந்ததுன்னா பாத்திரத்தை ஒரு தடவை எடுத்துகிட்டு வந்து அங்கே போடுறதுலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காது. நெக்ஸ்ட் பாயிண்ட், என்னென்ன ப்ரொவிஷன் பார்க்கலாம். மேலே இப்போ நான் காமிச்சிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கீழே த்ரெட் வர மாதிரி ஒரு பைப் கொடுத்துருங்க, அது இன்லெட் பைப்பு. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு அவுட்லெட்டுக்கு ஒரு இது கொடுத்துடணும். இந்த அவுட்லெட்டையும் நீங்கள் மெஷர் பண்ணிக்கணும் டிஷ்வாஷ், ஏன்னா இதுவே வந்து அவுட்லெட் பைப்பே கொஞ்சம் இடத்த வந்து ஆக்கியபை பண்ணிக்கும். ஸோ அதை தாண்டி நான் உங்களுக்கு டிஷ்வாஷர் உள்ளே போகுதா அப்படின்னு பார்த்துக்கணும். அண்ட் இன்னொன்று இந்த மாதிரி ஒரு 15 amps ஒரு ப்ளக் பாயிண்ட் ஒன்று கொடுத்துடணும். ஸோ இதெல்லாம் தான் இது கொடுக்க வேண்டிய ப்ரொவிஷன். வாஷிங் மிஷினுக்கு என்ன கொடுக்குறோமோ கிட்டத்தட்ட அதே தான், பட் பைப் மட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி கொடுக்கணும். அவ்வளோதான், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இதில் இருக்க முக்கால்வாசி பாயிண்ட் வந்து நான் கவர் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஃபர்தராக ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை கண்டிப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இல்லை தனி வீடியோவாகவும் போடுறேன். தேங்க்யூ ஸோ மச். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலுக்கு ஃபார் மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ். தேங்க்யூ.